ஹலோ காஷ், இன்னைக்கு ஒரு ஷூட்டிங் கேம் தான் பார்க்க போகிறோம். என்ன கேம்னா கவர்னு என்னமோ பேர் வருது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ண டிங்கு நடிச்சுட்டு உங்கள் கருத்து கமெண்ட்டில் சேர்த்துருங்க. ஓகே, கேம் வந்தாச்சு. கேம்குள்ளே வந்தாச்சு. எடுத்தோடனே ஆட் வருது. ஓகே, சரி வாங்க கேம்குள்ளே போகலாம். இங்கே ஒரு 16% போட்டிருக்கு பாருங்க. அதுக்குள்ளே போனால் கேம் ஆடலாம். முதல் 0% இருந்துச்சு. நான் தான் கொஞ்சம் விளையாடி 16%. ஃபர்ஸ்ட் எபிசோடு இருக்குது. செகண்ட் எபிசோடு ஜெயிச்சா தான் மற்ற எபிசோட்லாம் போக முடியும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் எபிசோடே முதல் ஜெயிக்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு போனேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் எபிசோடில் 4th லெவலில் இருக்கிறேன். ஓகே, கேம்குள்ளே வந்தாச்சு. ஒரே நிமிஷம். எங்கே ஒருத்தனையும் காணோம். என் பின்னாடி தான் ஒருத்தன் வரான் யாரோ. எப்பாடே நம்ப டீம் மாட்டேங்குது அவரு. என் செல்லு கொஞ்சம் லேக் ஆகுது. நம்ம துப்பாக்கி அவன் கிட்ட இருந்து பிடிக்கலாம். ஓகே, துப்பாக்கி வாங்கியாச்சு. மெடிக்கேட் போட்டுடலாம். மெடிக்கேட் போட்டாச்சு. ஒரு மெடிக்கேட்டும் இது வாங்கியாச்சு. திரும்பி பார்த்தா இது நம்ம கூட ஒரு பார்ட்னர் இருப்பாங்க. அவங்க கூட தான் நம்ம சேர்ந்து விளையாடுவோம். இன்னும் ஒருத்தன் பின்னாடிக்கிறான். ஹெட் ஷாட் நம்ம ஜெயிச்சிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் கொடுத்த அடுத்த லெவலில் விளையாடுறதுக்கு பதிலாக நான் ஹோமுக்கு போயிட்டு சொல்கிறோம். ஓகே, ஹோமுக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம். மேலே ஒரு ஹோம் சிம்பிள் கொடுத்தாலே வந்துடும். நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணணுன்னா மேலே இருக்கும், என் பேர் இருக்கும் பாருங்கள். அதை அமுத்திங்கன்னா அங்கே போய் நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும் நேம் சேஞ்சு. நீங்கள் அமுத்தி நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, சவுண்டு வேணுன்னா செட்டிங்ஸ் போய் குறைச்சிக்கலாம். துப்பாக்கி மாற்றணுன்னா துப்பாக்கி மாற்றிக்கலாம். அப்புறமா துப்பாக்கி வாங்கிக்கலாம். நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது இந்த கேமில். சரி, மறக்காமல் டவுன்லோட் பண்ணி ஜாலியாக விளையாடுங்க. அண்டில் தன் டாடா பை பை, see you. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்து கமெண்ட்டில் சேர்க்குறேன். நான் தான் கிரிநாத். டாடா பை பை, see you.